ஹாய் எவ்ரிவான். இந்த ஸ்நாக்கோட பேர் முந்திரி கொத்து. இது கேரளா கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டோட ரொம்ப ஃபேமஸான, ரொம்ப ஹெல்த்தியான, ரொம்ப டேஸ்டியான ஒரு ஸ்நாக் ஆப்ஷன். இது எப்படி பண்ணுவாங்கன்னா, பச்சை பயிரை நல்லா டீப் ஃப்ரை பண்ணி அதை பொடிச்சு, அதுக்கப்புறம் வெல்லம் இல்லை சர்க்கரை பாகில் மிக்ஸ் பண்ணி உருண்டை பிடிச்சிருவாங்க. அந்த உருண்டையை பச்சரிசி மாவில் டிப் பண்ணி, இட்லி மாவு பச்சரிசி மாவை மிக்ஸ் பண்ணி அதில் டிப் பண்ணி ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுப்பாங்க. ரொம்ப டேஸ்டியான ஸ்வீட்டான டிஷ்ஷும் கூட. குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அண்ட் பச்சை பயிரில் ரிச் இன் ப்ரோட்டீன் அண்ட் ஃபைபர் இருக்கிறனால குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லதும் கூட. ஈஸியாக ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸை இது மூலமாக குழந்தைங்களுக்கு கொடுக்க முடியும். உங்களுக்கு யாருக்காவது இந்த ஸ்நாக் வேணும்னா சொல்லுங்கள். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். தேங்க்யூ.